ஹாய் ஆல், இன்றைக்கி ஒரு ஸ்நாக் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். போஹா பால்ஸ். இது ரொம்ப கிறிஸ்பியாக அதே சமயம் ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். இது செய்கிறதும் ரொம்ப சிம்பிளாக குயிக்காக செஞ்சு முடிச்சிடலாம். உருளைக்கிழங்கும் அவலும் இருந்தால் போதும். வித்தின் 15 மினிட்ஸில் நீங்கள் இந்த ரெசிபி செஞ்சிடலாம். வாங்க எப்படி செய்யலான்றதை பார்க்கலாம். ஒரு கப் அளவுக்கு அவல் எடுத்திருக்கேன். இது ரொம்ப ஃப்ளாட்டான அவல். நீங்கள் திக்காக எடுக்கிறீங்கன்னா அது ஒரு 15 மினிட்ஸ் சோக் பண்ணிவிடுங்க. இதுக்கு ஒரு ஜஸ்ட் 5 மினிட்ஸில் சோக் பண்ணி எடுத்துட்டால் போதும். இது நல்லா வாஷ் பண்ணிவிட்டு நல்லா ட்ரெயின் பண்ணி எடுத்துக்கோங்க. ஸோ தொட்டு பார்த்திங்கன்னா நல்லா சாஃப்டாக இருக்கும். ஒரு 5 மினிட்ஸ் விட்டாலே அது நல்லா சாஃப்ட் ஆகிடும். இது கூட நம்ம இப்போது உருளைக்கிழங்கு சேர்த்துக்கலாம். நான் ஒரு பெரிய உருளைக்கிழங்கு வேக வச்சு சேர்த்துருக்கேன். இது கூட கொஞ்சம் நறுக்கிய இஞ்சி சேர்த்துருக்கேன். மீடியம் சைஸ் வெங்காயம் நல்லா பொடியாக கட் பண்ணி சேர்த்துருக்கேன். இது கூட கேப்சிகம் ஒரு மீடியம் சைஸ் ஒன்று கட் பண்ணி சேர்த்துருக்கேன். கொஞ்சம் கொத்தமல்லி, 1/4 டீஸ்பூன் சீரகத்தூள், ஒரு 1/4 டீஸ்பூன் ரெட் சில்லி பவுடர் ஆட் பண்ணியிருக்கேன். ஒரு 1/4 டீஸ்பூன் கரம் மசாலா. இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. இது கூட கொஞ்சம் சில்லி ஃப்ளேக்ஸ் ஆட் பண்ணியிருக்கேன். இது ஒரு நல்ல ஃப்ளேவராகவும் இருக்கும், டேஸ்டாகவும் இருக்கும். இது கூட ஃபியூ ட்ராப்ஸ் ஆஃப் ஆயில் கொஞ்சம் மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஸோ தட் ரொம்ப ஸ்டிக்கியாக இல்லாமல் நம்மளுக்கு பிசையறதுக்கு ஈஸியாக இருக்கும். இது ஒரு சாஃப்டான டோவாக நீங்கள் பிசைஞ்சு வச்சுக்கோங்க. இதை குட்டி குட்டி ஷேப்ஸாக நீங்கள் எந்த ஷேப்பில் வேணாலும் நீங்கள் பிடிச்சிட்டு அதை ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. நான் ரவுண்ட் ஷேப்பில் எல்லாமே பிடிச்சு வச்சுருக்கேன். ஒரு மீடியம் சைஸில் நீங்கள் இதை ரெடி பண்ணிக்கிட்டிங்கன்னா ஃப்ரை பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். ஸோ எல்லாமே நான் இப்போ ரெடி பண்ணி வச்சுட்டேன். ஒரு பேனில் நல்ல ஆயில் சூடான பிறகு ஒவ்வொரு பாலாக ட்ராப் பண்ணுங்கள். இது ரொம்ப சாஃப்டாக இருக்கும். அதனால் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக நம்ம ஆயிலில் ஃப்ரை பண்ணி எடுக்கணும். அது ஸ்ப்ளிட் ஆகாமல் இருக்கிற மாதிரி நீங்கள் எல்லாமே தனித்தனியாக போட்டு விட்டிங்கன்னா எல்லாமே நல்லா வெந்துடும், நல்லா கிறிஸ்பாயிடும். இது ஒரு மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா நீங்கள் ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். கோல்டன் கலர் வர வரைக்கும் விட்டுட்டு அதுக்கப்புறம் ட்ரெயின் பண்ணி எடுத்துட்டிங்கன்னா ரொம்ப கிறிஸ்பியான ஒரு போஹா பால்ஸ் ரெடி ஆகிடுச்சு. இது டேஸ்ட்டும் ரொம்ப யம்மியாக இருக்கும். நீங்கள் இது சாஸ் வச்சு சாப்பிட்லாம், இல்லைனா மின்ட் சட்னி ரொம்ப ஆப்டாக இருக்கும். ஸோ ஒரு ஈஸியான ஒரு ஸ்நாக் ரெசிபி வித்தின் 15 மினிட்ஸில் நீங்கள் இது செய்யலாம். ட்ரை பண்ணி பாருங்கள். ஹோப் இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன்.